இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 25/9/2025 புரட்டாசி 9 செப்டம்பர் வியாழக்கிழமை. இன்று திருதிகை சுவாதி நட்சத்திரம். இன்று சவுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன். மேஷம் வெற்றி, ரிஷபம் உயர்வு, மிதுனம் பெருமை, கடகம் அமைதி, சிம்மம் நன்மை, கன்னி ஆதரவு, துலாம் போட்டி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு அச்சம், மகரம் பகை, கும்பம் பாசம், மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.